ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த LFI ஃபோனை வந்து நான் அன்லாக் பண்ண போகிறேன். ஸோ இந்த LFI ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதை அன்லாக் பண்ணி நம்ம உள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ LFI ஃபோன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்டிங் பண்ணக்கூடிய ஒரு ஃபோனுங்க. இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா மொபைலை வச்சு பல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒன்றுமே பண்ணாமல் மொபைல் மட்டும் வச்சுருந்தாலே ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களால் வந்து அது நம்ப முடியுதா? ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கம், வில் அன்பாக்ஸ் திஸ் LFI One. ஓகே, ஸோ இதுதான் வந்து மொபைலோடைய கவர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோரிஸ் டெக் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ சீல் இருக்குது. சீல் வந்து இன்னும் பிரிக்கலை, நான் இப்போ பிரிக்க போகிறேன். ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு வெளியே எடுப்போம். வாவ், ரொம்ப அற்புதமாக இருக்குது ஃபோனு. ஓகே, ஸோ இங்கே சீல் நான் பிரிக்க போகிறேன், பார்த்தாலே தெரியுது. ஓகே, இங்கே பிரிச்சிட்டேன். நான் இங்கேயும் பிரிக்க போகிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோலோ ஸ்டிக்கர் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. லயோடெக் அப்படின்னு தெரியும். நான் அதையும் வந்து அந்த ஹோலோகிராம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரிஜினல் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது ஒரிஜினல்னு. ஸோ லயோடெக் எடுத்துட்டேன். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஃபோன். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், ரொம்ப அற்புதமாக இருக்குது பேக்கிங். சூப்பர். ஸோ இதுதான் நம்முடைய ஃபோன். ஓப்பன் பண்ணுறேன். சூப்பருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி ஆகணும் போட்டுருக்கு, அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கா? ஸோ பாருங்கள், இதான் வந்து பேக் சைட். அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும் அப்படின்னா கேமரா வந்து ஒரு 3 கேமரா இருக்குது. 64 மெகா பிக்சல் கேமரா, ஏஐ குவாட் கேம் மல்டி சென்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஃபீச்சர்ஸ் ஃப்ளாஷ் எல்லாமே இருக்குது. ஸோ கீழே லயோடெக் LFI One மாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக ஒரு கொரில்லா கிளாஸ் டிஸ்பிளே ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எல்இடி டிஸ்பிளே. ஸோ எல்இடினா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபோன் நம்ம பார்த்துட்டோம், வேறு என்ன பாக்ஸில் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ லெட்ஸ் see into the box. ஓகே, ஸோ LFIயோட ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் ஸ்டிக்கர்ஸ். ஸோ நீங்கள் இந்த LFI ஸ்டிக்கர்ஸ் வந்து இங்கே வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். ஓகே, ஸோ 2 கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டிங்காக. சூப்பர். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சம்திங் இதுவில் இருக்குது. வாவ், ஸோ பாருங்கள், ஒரு பவுச்சும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த பவுச்சில் வந்து வாவ், இதுலேயே பாருங்கள் 3 ஸ்க்ரீன் கார்டு கொடுத்துருக்காங்க. 1, ஸோ இது ஒன்று 2 அண்ட் இது ஒன்று 3 ஸ்க்ரீன் கார்டு இருக்குங்க. நீங்கள் வந்து இன்கேஸ் மொபைல் வந்து ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, எங்கேயாவது தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா கூட நீங்கள் 3 மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா யூ ஹவ் காட் யூசர் கைட். இதுலேயே யூசர் கைட் கொடுத்துட்டாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ LFIயோட யூசர் கைட் இருக்குது, தெரியுதா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. கம்பெனி எப்படி யூஸ் பண்ணுறது, ரைட், எப்படி வந்து நம்ம அசம்பிள் பண்ணுறது, எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வாரண்ட்டி சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ வாரண்ட்டி வந்து 1 இயர், பில் ப்ளஸ் இந்த வாரண்ட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்ம வாரண்ட்டி கிளைம் பண்ண முடியும். அண்ட் வெரி நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேமரா ப்ரொடெக்ஷன் கேஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பேக் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா டியூரபிள், தண்ணி பட்டால் ஒன்றாவது, கீழே பட்டால் ஒன்றாவதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம், லைக் தள்ளிக்கலாம் அதை. இந்த பாருங்கள், தெரியுதா? ஸோ இப்போ வேணால் முடிக்கலாம். ஸோ விச் மீன்ஸ் கேமரா வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கும் போது இந்த கேமரா வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா மொபைலில் ஓப்பன்லேயே வச்சுட்டு இருக்கிறதுனால இங்கே கேமராலாம் டஸ்ட்டு பிடிக்கும். ஸோ இங்கே என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் க்ளோஸ் இந்த மாதிரி. ஓகே, நைஸ். ஸோ இது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பார்க்கும்போது. அண்ட் சரி, மறுபடியும் உள்ளே வச்சிடலாம் நம்ம. ஸோ இது எல்லாமே எடுத்தோம் நம்ம. ஸோ கீப் இட் ஒன்ஸ் அகெயின் தி சைட். ஓகே, வாரண்ட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது. ஓகே, கவர்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே நான் உள்ளே வச்சிடுறேன். I'm keeping it inside the box. Okay,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சுட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நீங்களே பாருங்கள், யூஎஸ்பி டைப் சி கேபிள், அப்புறம் வந்து 3.5 ஆடியோ அடாப்டர், பவர் சார்ஜர் 3 இருக்குது, அப்புறம் ட்ராவல் அடாப்டர், சார்ஜர் அடாப்டர் 3 இருக்குது. இது வந்து ஆக்சுவலி பேசிக்கலி இது வந்து ஒரு ஒயர்லெஸ் ஃபோன், ஒயர்லெஸ் சார்ஜர். ஸோ நீங்கள் அப்படியும் சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குங்க. ரொம்ப அந்த ஃபெதர் வெயிட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இட் வெயிட்ஸ் வெரி லெஸ். ஸோ ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது, பார்த்தீங்களா தெரியுது. அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூ ஹவ் காட் சிம் ட்ரே. ஸோ கையில் எடுத்துடலாம். சிம் ட்ரே இருக்குது, சிம் நான் இப்போ எடுத்திருக்கேன். இங்கே நீங்கள் சிம் போட்டுக்கலாம், வெரி ஈஸி. ரப்பர் பேண்ட் இருக்குது. ஸோ ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டா லாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இனிஷியலாக வந்து நம்ம வெளியே சிம் போடணுன்றதுக்காக ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க, இந்த ரப்பர் பேண்ட் மாதிரி சம்திங் இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். ஓகே, அண்ட் நவ் வி ஹவ் காட் இங்கே ஒரு 3 பட்டன் இருக்குது. இது வந்து வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன், ஸ்விட்ச் ஆன் பண்ணுற பட்டன். அண்ட் இது என்ன பட்டன் தெரியல, தெர் இஸ் சம்திங், இது மின்டிங்காக கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா LFI அப்படின்றது இருக்குது. ஓகே, ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா LFIயோட லோகோ எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது. ஸோ வாங்க வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது எடுக்கிறது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. லெட் மீ சி, எடுத்துடுறேன். ஓகே, ஸோ ட்ராவல் பவர் சார்ஜர் அடாப்டர். ஸோ இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம யூஏஇயில் வாங்கினதுனால யூஏஇ டைப்பில் தான் இருக்குது அடாப்டர். ஸோ அது ஐ திங்க் கன்வெர்ட்டர்னு நினைக்கிறேன். அது எஸ், கன்வெர்ட்டர். ஸோ இப்போ ஒவ்வொரு நாட்டில் வந்து வாங்குறாங்க இல்லையா, அவங்கவுங்க நாட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரும் உள்ளே கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். நிறைய கம்பெனிஸில் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சாம்சங், ஆப்பிள், ஐஃபோன்லாம் வாங்கினீங்கன்னா அந்த கன்வெர்ட்டர் இருக்காது. பட் இங்கே கொடுத்துருக்காங்க, பெரிய விஷயம். ஹேட்ஸ் ஆஃப் டு LFI. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யூஎஸ்பி டைப் சி கேபிள், பவர் சார்ஜர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இதுதான் பவர் சார்ஜர். இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கன்வெர்ட்டரை போட்டு எந்தெந்த கண்ட்ரிக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். லயோடெக் லேப்ஸ். ஓகே, அண்ட் இது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இது கன்வெர்ட்டர். ஐ திங்க் இது சம்திங் கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து கேபிளுங்க. கேபிள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேபிள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 2 C டைப் கேபிள் கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் இதில் போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம், கன்வெர்ட்டர் போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ ஐ திங்க் எல்லாமே இருக்குது, எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க கம்பெனி. ஆல்மோஸ்ட் தே ஹவ் டன் எவ்ரி திங் டு பிரிங் த பெனிஃபிட் ஃபார் தி பீப்புள். ஸோ இதையும் நான் உள்ளே வச்சிடுறேன் இப்போ. ஓகே, இதையும் உள்ள வச்சிடுறேன். ஓகே, இப்படியா? ஓகே, ஐ திங்க் இப்படி தான் நினைக்கிறேன். எஸ், ஸோ 2மே உள்ள வச்சிட்டேன். அண்ட் ஃபைனலாக வந்து சாரி, இது உள்ள வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இடிக்குதுன்னு பார்த்தேன். எஸ், ஸோ கொஞ்சம் பேக்கிங் வந்து காம்பேக்டாக தான் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து தான் உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ட்ராவல் சார்ஜர், பவர் அடாப்டர். ஸோ இப்போ நம்ம 2மே உள்ளே வச்சிட்டோம். அண்ட் இதுக்கு மேலே தான் வந்து ஃபோன் இருந்தது. வித் லயோடெக்கோட LFIயோட சிம்பிள். இதுக்கு மேலே தான் ஃபோன் இருந்தது. இப்படி தான் வச்சு உள்ளே பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் மோர் நம்ம ஃபோன் மட்டும் ஆன் பண்ணி பார்த்தோம், ஃபோனில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். எஸ், லயோடெக் பவர்ட் பை ஆண்ட்ராய்டு. சூப்பர். ஸோ ரொம்ப ஈகராக இருக்கேன், என்ன இருக்குன்னு பார்க்கலாம் உள்ள. ஸோ ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. LFI லயோடெக் லேப்ஸ். ஓகே, ஹாய் தேர், இங்கிலீஷ், யுனைடெட் ஸ்டேட்ஸ், விஷன் செட்டிங்ஸ் இருக்குது. நான் இங்கிலீஷ் தான் கொடுக்குறேன். ஸோ கனெக்ட் த மொபைல் நெட்வொர்க் இருக்குது. இஃப் யூ ஹேவ் த சிம் கார்டு இன்செட் தெம் நவ். நான் ஸ்கிப் கொடுக்குறேன். ஸோ ஒய்ஃபை கேட்குது. ஸோ ஒய்ஃபை நான் கொடுத்து பார்க்குறேன், ஒரே நிமிஷம். ஓகே, நான் ஒய்ஃபை கொடுத்துருக்கேன். எஸ், கெட்டிங் யுவர் ஃபோன் ரெடி. திஸ் மே டேக் எ ஃபியூ மினிட்ஸ். ஸோ இதில் ஆக்சுவலி இப்போதைக்கு சிம் போட்டால் நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதுக்கு நிறையா செட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆண்ட்ராய்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறமா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஃபோனுக்குள்ளே யூசர் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்றது மட்டும் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லெட்ஸ் see. ஃபோன் செட் ஆகிட்டு இருக்குது. மீன்வேல் நம்ம அதை இங்கே வச்சுக்கலாம்.
ஸோ லுக் அண்ட் ஃபீல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் இதே மாதிரி தான் இருக்குது. ரைட்டாக பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, குட் நாட் கனெக்ட்னு வருது, ஏன்னு தெரியல. சரி, நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் சர்வீசஸ் வந்து அண்ட் ஒன் மோர் திங், 85% சார்ஜ் இருக்குங்க. ஓகே, 85% சார்ஜ் இருக்குது. ஓகே, பின் கேட்குது. இப்போதைக்கு நான் ஒரு பின் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நான் பின் என்டர் பண்ணிட்டேன். ஃபிங்கர் பிரிண்ட் கேட்குது. ஃபிங்கர் பிரிண்ட் வேணாலும் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு நான் வைக்கல. ஓகே, அன்லாக் வித் யுவர் ஃபேஸ் இந்த ஆப்ஷனும் இருக்குது. நிறையா கொடுத்துருக்காங்க. நான் நோ தேங்க்ஸ் கொடுத்துட்டேன், ஏன்னா ஒன்றும் நம்ம இப்போ அப்புறம் பாருங்க நேவிகேஷன் இருக்குது. சிஸ்டம் நேவிகேஷன், 3 பட்டன்ஸ் நேவிகேஷன் எல்லாமே இருக்குது. சூப்பர். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்கள், இதுதான் யூசர் இன்டர்ஃபேஸ். ஸோ இப்போ மணி வந்து இங்கே துபாயில் வந்து 5:48 மார்னிங் 13/3/2024 கரெக்டாக எடுத்துக்கிச்சு டைமு. ஓகேவா, வெனஸ்டே இன்னைக்கு. ஸோ எப்படி எடுத்துச்சுன்னு தெரியல. மேபி வைஃபை கனெக்ட் பண்ணதுனால என்னன்னு தெரியல, பட் வைஃபை கனெக்ட் ஆகலை. எனிவே, ஸோ ஐ திங்க் டைமர் இன் பிட்வீன் உள்ளே வந்து டைமர் ஏதாவது இருக்கான்னு தெரியல. அண்ட் LFI கனெக்ட் இருக்குது பாருங்கள், இதுதான் மின்டிங் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பிளாக் செயின் கனெக்ட் ஆகும். அண்ட் இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் ஹார்ட்வேர் வந்து மின்டாய் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் இது. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. யூ ஹவ் காட் plenty ஆஃப் ஆப்ஸ். நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நிறையா இருக்குது. யூடியூப் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, கூகுள் டிவி, லைவ் ட்ரேட் இருக்குது. ஸோ நிறையா இருக்குங்க. ஸோ சாதாரண விஷயம் இல்லை LFIன்றது. ஸோ சூப்பர். ஸோ ஹோப் உங்களுக்கு வந்து இதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கேமரா கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு ஜஸ்ட் பார்க்கலாம். ஓகே, ஸோ கேமரா வந்து இப்போதைக்கு நான் வந்து பின்னாடி இந்த ஸ்டிக்கர் இருக்கிறதுனால தெரியல. நான் அதை எடுத்து பார்க்குறேன். ஸ்டிக்கர் எடுத்தால் தான் தெரியும். எஸ், சூப்பர். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் கேமரா கிளாரிட்டி. ஸோ ஈவன் நானுமே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அண்ட் 64 மெகா பிக்சல் இருக்குது. இதில் பியூட்டி ஆப்ஷன் இருக்குது. சூப்பர் நைட் குவாலிட்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, பரவாயில்ல. ஓகே, ஸோ எல்லாமே இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் கேமும் இருக்குது. ஓகே, ஃப்ரண்ட்டில் இதை எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்லேயுமே ஐ திங்க் இந்த இதை எடுத்தால் தான் சரியாகும். ஐம் டேக்கிங் திஸ் கவர் ஆஃப். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தெரியும். ரைட், ஸோ வீடியோ ரெக்கார்டிங் தெரியுது. சரி, நான் வந்து ஃபஸ்ட் ஒரு பிக்சர் எடுக்கிறேன். பிக்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பர். ஸோ பார்த்தீங்கன்னா பிக்சர் சூப்பராக இருக்குது. 64 மெகா பிக்சல் கிளாரிட்டியில் வந்திருக்கு. ஸோ லயோடெக் லேப்ஸ் 1 அப்படின்ற ஒரு ஃபோல்டரில் போய் சேவ் ஆகுது. நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. ஐ திங்க் திஸ் இஸ் வெல் அண்ட் குட். இதுலேயே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் ஐ திங்க் இது வந்து மின்டிங்க்கு தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஸோ. ஸோ இப்போதைக்கு பின் கேட்குது, நான் கொடுத்துருக்கேன். அந்த உள்ள லாகின் ஆகிடுச்சு. இந்த பட்டன் எதுக்குன்னு தெரியல, பார்க்கலாம். இந்த பட்டன் தெரியல. மேபி ஐ திங்க் நம்ம யூசர் மேனுவல் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆல் ஆஃப் த அப்டேட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக அது வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஃபோன், ஒரு பட்ஜெட் ஃபோன்னு சொல்லுவேன். ஈவன் ஐஃபோனில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே இதில் இருக்குது. அண்ட் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80,000 ருபீஸில் தான் வருது. ஐஃபோன்லாம் நீங்கள் வாங்கினா 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணணும். பட் அதில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே இங்கே இருக்குது. ப்ளஸ் உங்ககிட்ட எந்த ஒரு கிரிப்டோ இருந்தாலும் அந்த கிரிப்டோவை நீங்கள் இது உள்ள போட்டு மின்ட் பண்ணி டெய்லி ஒரு வருமானம் சம்பாதிக்கலாம் அடுத்த 3 வருஷத்துக்கு. ஸோ இதில் வந்து இட்ஸ் a 2-in-1, ஒரு மணி மேக்கிங் மிஷின்னு நான் சொல்லுவேன். ப்ளஸ் இது வந்து ஒரு மொபைல் ஃபோன் நான் சொல்லுவேன். நார்மல் ஐஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸுமே இதில் இருக்குது. ப்ளஸ் இது ஒரு ஆண்ட்ராய்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஆக்சுவலி இட்ஸ் an ஆண்ட்ராய்டு. ஐஃபோனில் இருக்க ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் இது வந்து iOS கிடையாது, இது வந்து ஆண்ட்ராய்டு தான். லைட் வெயிட் அண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஐ திங்க் இந்த ஃபோன் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாங்கி யூஸ் பண்ணால் தான் ஒரு வாட்டி தெரியும். ஓகே, ஸோ எனிவே ஃப்ரெண்ட்ஸ், ஐ திங்க் திஸ் இஸ் ரியலி வெல் அண்ட் குட். ஸோ இப்போ நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஸோ பவர் ஆஃப் இருக்குது. பவர் ஆஃப் பண்ணிட்டேன். எஸ், ஷட்டிங் டவுன். எஸ், முடிஞ்சுது. ஸோ வெரி சிம்பிள். பார்த்தீங்க இப்போ. ஸோ ஜஸ்ட் ஒரு டெமோக்காக தான் நான் ஆன் பண்ணேன். ஸோ பட் மெயினாக வந்து நான் சென்னை வந்துட்டு தான் அதை யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் டெமோக்காக வந்து நம்ம டீமில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து ஈஸியாக நம்ம மார்க்கெட் பண்ணலாம், ஈஸியாக வந்து நம்ம கொண்டு போக முடியும், சிமிலர் டு திஸ். ஓகே, ஸோ ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் உள்ளே வச்சிடுறேன்.
ஏன்னா அது அன்பாக்ஸ் பண்ணுறது அன்பேக் பண்ணுறதும் எவ்வளோ ஈஸி அப்படின்றது உங்களுக்கு நான் காமிக்கணும். தட் இஸ் த ரீசன். உள்ளே வச்சிட்டேன். ஓகே, ஸோ மறுபடியும் உள்ளே வச்சிடலாம். ஓகே, கரெக்டாக உள்ளே வச்சா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கரெக்டாக அது டைட் ஆகலை. எஸ், உள்ளே போயிடுச்சு. கரெக்டாக காம்பேக்டாக இருந்தால் தான் உள்ளே போக முடியும். எஸ், ஓகே, ஸோ பர்ஃபெக்ட். ஒரு அன்பாக்சிங் பண்ணிவிட்டு மறுபடியும் அன்பேக்கும் பண்ணிட்டேன். எல்லா சைடும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ திஸ் இஸ் த LFI One phone, friends. Thank you so much. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், and see you in the next video. Tada, bye bye. This is Senthu.